ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் எனக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய பூங்குடி அப்படிங்கிற சிஸ்டர் வந்து 4 வயசு குழந்தைக்கு வந்து கோல்டு பிடிச்சா வந்து ஹோம் ரெமெடி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாகை சமையல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் வந்து நாகை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை தான் எடுத்திருக்கேன். ஒரு வெத்தலை எடுத்திருக்கேன். அதை ஃபுல்லாக அந்த காம்பு எல்லாமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து வெத்தலையை வந்து நல்லா சுத்தமாக வந்து வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு ஏன்னா நம்மளுக்கு எந்தளவு சாறு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வெத்தலையோ 2 வெத்தலையோ 3 வெத்தலையோ எத்தனை வெத்தலை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வெத்தலை எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 வெத்தலை எடுத்திருக்கேன். அது நல்லா வந்து நம்ம அந்த மாதிரி உரலில் வந்து நல்லா நசுக்கி எடுத்துடலாம். அப்படி உரல் இல்லை என்கிட்ட அம்மி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அம்மியை நல்லா சுத்தமாக கழுவிட்டு நம்ம வந்து அதில் வந்து நம்ம லைட்டாக வந்து நசுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக சாறு வந்துடும். இந்த மாதிரி நம்ம நசுக்கினதுக்கு அப்புறமா அந்த மாதிரி சாறு புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இதில் தண்ணி எதுவுமே நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறமா அந்த சக்கை தான் பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்ம புழிஞ்சதுக்கப்புறம் சக்கை தான் இருக்கும். அவ்வளோதான், இப்போ புழிஞ்சு எடுத்தாச்சு. வெத்தலைக்கு பதிலாக ஓமவல்லி இலை இருக்கு இல்லையா, அதையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது வந்து இங்கே கிடைக்கல. கற்பூரவல்லி இலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அம்மா வீட்டு கொல்லையில் இருக்குது. அந்த இலையும் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சரி, வெத்தலை வச்சு பண்ணனாலும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் வெதுன்னு ஹீட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் போதும். ரொம்பவும் வந்து நம்ம வந்து எண்ணெயை சூடு பண்ண வேணாம். இதில் ஒரே ஒரு கற்பூரம் சின்னதாக இருக்கும் இல்லையா, நம்ம சாமிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம், அந்த கற்பூரம் தான் இது. அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கரையட்டும். கரைஞ்சோன்னா பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூடம் வந்து பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெதுன்னு இருக்கும் இல்லையா அந்த எண்ணெய், அந்த டைமில் நம்ம வந்து வெத்தலை சாறு புழிஞ்சு வச்சுருந்ததை அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணோன்னா நம்ம ஒரு பவுலில் எடுத்துடலாம். அதை எடுத்துகிட்டு இதை வந்து 4 வயசு குழந்தை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 4 வயசு குழந்தைக்கு வந்து கஷாயம் வந்து ட்ரை பண்ணலாம். இருந்தாலும் அவங்க குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. சரி, அதனால் சரி மேலே வந்து நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இது அபி கௌஷிக்லாம் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். சரி, அதனால தான் நான் இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதை இப்போ வந்து நம்ம வந்து பவுலில் மாற்றிடலாம். இது வந்து ஸ்டார்டிங்கில் குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம ஃபஸ்ட்டு இது மாதிரி வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது சரி வரல அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் அழைச்சிட்டு போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு வைத்தியம் தான். வெத்தலை வந்து பெருசாக ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான். இப்போ பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இது 1 இயர்லேருந்து ஒரு 5 இயர்ஸ் குழந்தை வரைக்குமே தாராளமாக மேலே வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஒரு பவுலில் சேர்த்ததுக்கப்புறமா. இதை பார்த்திங்கன்னா நெஞ்சு சைடு, ஏன்னா வந்து கொஞ்சம் நெஞ்சில் தான் வந்து சளி எல்லாமே உரையும் இல்லையா, அதனால் வந்து நெஞ்சு சைடு கொஞ்சம் வெதுன்னு இருக்கணும். அந்த டைமில் நம்ம கையால் இந்த மாதிரி எடுத்து நல்லா பரவன மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம நெஞ்சு, அதுக்கப்புறமா முதுகு, அப்புறம் 2 பாதம் இருக்கு இல்லையா, அந்த 2 பாதத்துலேயும் பார்த்திங்கன்னா நல்லா மசாஜ் பண்ண மாதிரி நல்லா கொஞ்சம் லைட்டாக மசாஜ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த வெதுன்னு இருக்கு இல்லையா, அந்த டைமில் பசங்களுக்கு அந்த சளி வந்து உறைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கூட அது வந்து அவங்க வந்து காலையில் மோஷன் போகும்போது போயிடும். இதே மாதிரியே ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். அப்படியும் சரி வரல அப்படின்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலில் அழைச்சிட்டு போயிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறமா இது பாருங்கள், இது வந்து குழந்தைங்களுக்கு எல்லாமே செய்வாங்க. இது எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். விக்ஸு வெத்தலை இது 2மே இருந்தாவே வந்து போதும். வெத்தலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே வந்து அந்த விக்ஸை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு விளக்கு, நம்ம அகல் விளக்கோ அல்லது நம்ம வந்து சாமிக்கு விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த விளக்கு இருந்தாலும் பெஸ்ட்டு தான். அந்த விளக்கில் நம்ம வந்து பின் சைடாக வாட்டினோம் அப்படின்னு சொன்னால் அந்த விக்ஸு எல்லாமே நல்லா உருகி வந்துடும். அந்த டைமில் நம்ம நெஞ்சில் வந்து அதை வந்து அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெதுன்னு இருக்கணும். அந்த டைமில் தான் நம்ம வந்து வைக்கணும். நைட் டைமில் பார்த்திங்கன்னா பசங்க தூங்கும் போது நம்ம வச்சோம் அப்படின்னு சொன்னால் பசங்க வந்து எடுத்து போடாது. நைட்டு தூங்கும் போது நம்ம வந்து நெஞ்சில் வந்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் காலைல கூட எடுத்துக்கலாம். ஒரு 1 ஹவர் அப்படி இல்லைன்னா ஒரு 2 ஹவர் இருந்தாவே போதும். அதுங்க தூங்கும் போது செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா பின் சைடு நல்லா வாட்டி எடுத்துக்கணும். நான் சின்ன அகல் தான் எடுத்திருக்கேன். நம்ம வாட்டினோம் அப்படின்னு சொன்னாவே பார்த்திங்கன்னா அந்த விக்ஸு ஃபுல்லாகவே உருகிடும். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் செய்வாங்க.
4 வயசு அப்படிங்கும்போது தாராளமாக செய்யலாம். குழந்தைகளுக்கு செய்கிறோம் அப்படின்னும் போது லைட்டான சளி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் செய்யலாம். இது பாருங்கள், பின்னாடி நல்லா வந்து லைட்டாக கறி வந்திருக்க மாதிரி இருக்கு இல்லையா, நல்லா உருகி வந்துருக்குது பாருங்கள். இதுவே கரெக்டான ஸ்டேஜு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து கொஞ்சம் நல்லா ஹீட்டாக இருந்தாலும் கொஞ்சம் ஆற வச்சு கொஞ்சம் வெதுன்னு இருக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து அப்படியே நெஞ்சில் வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நாகை சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.